அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம், பெண்ணை தரையெழுதும் சுயஜரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம், பச்சை கிளிகள் தோளோடு பட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. இயற்கை பூமியில் வாழற ஜீவராசிகளுக்கு கடவுள் கொடுத்த அழகான பரிசு தாங்க இயற்கை. அந்த பரிசை நம்ம அழகாக பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. இயற்கை இல்லைன்னா நம்மளும் இல்லை.